अंगस्य ज्ञानाञ्जलाचलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्री गुरुवे नमः। श्री चैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्या ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनी नामिने नामस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवाचादि गौर भक्त वृंदा एल्लाரும் हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा எல்லாருக்கும் हरे कृष्णा। இப்போ வந்து ஈஷோ உபனிஷத் 13th மந்த்ரா கிளாஸ். சோ யாரெல்லாம் இருக்கணுமோ, அதாவது ப்ளீஸ் லெவல் 3 ஸ்டூடெண்ட்ஸ் இருங்க, நீங்க எல்லாம் போயிடாதீங்க. இருக்கணும்னா இருக்கலாம், கிளம்பணும்னா கிளம்பலாம், உங்க சாய்ஸ். சோ நாங்க ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. லேசி வந்து போச்சோம் கனெக்ட் செஞ்சு ஸ்கிரீன் தெரியல. ஓகே, நல்ல வேலை சிக்னல் வந்துச்சு. ஓகே, இது வந்து நம்ம லேட்டஸ்ட் பே ஆர் ஒபேசன்சஸ் டு ஸ்ரீ ராதா கோவிந்தா 9, 10, 11 ஒரு பேக்கேஜ், 12, 13, 14 ஒரு பேக்கேஜ். பிரபாத்துக்கு வணக்கங்கள். ஸோ இதெல்லாம் அப்சல்யூட் அண்ட் ரிலேட்டிவ் பத்தி பேசுறோம். நாலேஜ் பத்தி பார்த்தோம் 9, 10, 11ல. 12 to 14 வந்து வர்ஷிப் பத்தி. யாராவது 12th ஸ்லோகா என்னன்றது ஞாபகம் இருக்கா? ஸ்லோகா இல்ல, ஐ மீன் மீனிங். அந்தம் தம பிரவிஷந்தி ஏ சம்பூதிம் உபாசதே ததோ பூய இவதே தமோ யாயு சம்பூதிம் யாம்ரதாஹ. என்ன அர்த்தம்? தேவர்கள் வந்துட்டு கும்பிடுறவங்க வந்துட்டு இருள் மிகுந்த பகுதிக்கு போயிடுவாங்க மாதாஜி. ஹெல்லில் அருவமான பூர்ணத்தை வழிபடவர்கள் அதை விட இன்னும் இருட்டான இடத்துக்கு போயிடுவாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி நைஸ். 12 and 14 ரிலேட்டிவ் அண்ட் அப்சல்யூட் பிடிக்குது. ஜஸ்ட் நாலேஜ் எப்படியோ அதே மாதிரி 13th மந்த்ரா என்ன சொல்லுது? இந்த மாதிரி 13th மந்த்ரா போறதுக்கு முன்னாடி 12th மந்த்ரா வந்து என்னன்னா, நம்ம எப்படி வழிபடணும் அப்படின்னு. வழிபடாத இக்னோரன்ஸும் சரி, அருவவாதி எல்லாமே என்ன டேஞ்சரஸ், ஒன்னு டேஞ்சர் ஒன்னு சூப்பர் டேஞ்சர். சோ 13th மந்த்ரா என்ன சொல்றதுன்னா, அந்ய தேவாஹு சம்பவா அந்யதாஹு அசம்பவா இது சுஷ்ருமதீரானா ஏனஸ்தத்விஜ சக்ஷுரே. இது எல்லாரும் ஒத்துப்போம். அதாவது ஒரு ஆண்டவனை கும்பிடுறதால சம்பூதம்ன்றது வெறும் கிருஷ்ணர் தான் ஒரு ரிசல்ட் வருது. ஆனா அதை தவிர ஆண்டவன் மாதிரி கும்பிடுற நிறைய ஆண்டவர்கள், ரைட், தேவர்கள் எவெல்லாம் கும்பிடுறதால வேற ரிசல்ட் வருது. அதனாலதான் நம்ம லாஸ்ட் வீக் பார்த்தோம் டிஃபரன்ஸ் பிட்வீன் வர்ஷிப் அண்ட் டிவோஷன். அண்ட் இது எப்படி நம்மளுக்கு தெரியும்னா, இது வந்து ஒரு தீரா மூலமா தான் நம்மளால சொல்ல முடியும், ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். சோ எப்படி டிஃபரன்ஸ்? இப்போ நீங்க சொல்ல போறீங்க டிவோஷனுக்கும் வர்ஷிப்க்கும் என்ன டிஃபரன்ஸ்? டிவோஷனுக்கும் வர்ஷிப்க்கும் என்ன டிஃபரன்ஸ்? டிவோஷன்ங்கிறது பக்தி தொண்டு மாதாஜி. பக்தி தொண்டு. பக்தி தொண்டு டிரான்ஸ்லேஷன் என்ன டிஃபரன்ஸ் கேட்டேன். போடுவோம் மழை வர்றாப்புல துணி எடுத்துருவோமா உள்ளன்போட அவருக்கு சேவை செஞ்சா கொஞ்சம் ஈரமாக்குது. டெடிகேஷன் இந்த பக்தி சேவை. கொஞ்ச நேரம் டெடிகேஷன். அப்ப டெடிகேஷன் இல்லாம பண்ணா வர்ஷிப், டெடிகேஷனோட பண்ணா அது டிவோஷனா? இரண்யகசிபு எவ்வளவு டெடிகேட்டடா பண்ணுவாரு? 60,000 வருஷங்கள். 24/7 டிவோஷன். அப்ப நம்ம எல்லாம் என்ன பிரபு, நம்ம எல்லாம் 24/7 24 hours. கொஞ்ச நேரம் முன்னாடிதான் பேசணும். ஒரு வருஷத்துக்கு
சொன்னா பண்றது இல்லையே நம்ம. பகவான் தான் முக்கியம் அப்படின்னு நினைத்து செய்வது டிவோஷன். ஓகே, நான் வந்து பகவான் தான் முக்கியம் நினைக்கிறேன். அப்ப நான் பயங்கர டிவோஷனியா டிவோட்டியா? டிவோஷன்ல ஆக்சுவலி சாஸ்திரப்படி அவருக்கு வந்து அவரை சொன்னதை ஃபாலோ பண்ணாக்கா அது டிவோஷன். சாஸ்திரப்படி. ஓகே, தட்ஸ் a nice point. ஓகே, சோ சாஸ்திரப்படி ஃபாலோ பண்றது டிவோஷன். சோ பேசிக்கலி நீங்க சொன்னீங்க இல்லையா, அது எல்லாமே ஒரு லெவல் கரெக்ட். பட் என்ன டிஃபரன்ஸ்னா, வர்ஷிப் பண்றது வந்து நம்ம யார வேணா வர்ஷிப் பண்ணலாம், தேவர்களை வர்ஷிப் பண்ணலாம். அதுக்கு தான் இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை இருக்கு, ஹீரோ வர்ஷிப் அப்படின்னு, ரைட்? மனுங்கிறது வேற, நம்ம அம்மாவை கும்பிடுவாங்க சிலரு எல்லாமே. ஆனா டிவோஷனல் சர்வீஸ்ன்றது வந்து கிருஷ்ணருக்கு ஒண்டிதான் பொருந்தும். ஏன்னா அது வந்து பியோர் டிவோஷனல் சர்வீஸ்னா எதுவுமே எதிர்பார்க்காம. அப்புறம் நீங்க மூணாவது ஆங்கிள் சொல்றீங்க, மாதாஜி அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது, எங்களுக்கு வேணும் லிஸ்ட் வச்சிருக்கோம் நாங்க, ஷாப்பிங் லிஸ்ட். ஓகே, பியோர் டிவோட்டி ஆங்கன்னு சொல்ல, அட்லீஸ்ட் மிஸ்ரா டிவோட்டி, கலப்படமான டிவோட்டி ஆகலாம் இல்லையா? ஏன் வந்து நம்ம வர்ஷிப்ல இருந்து எலிவேட் ஆகி ஒரு டிவோட்டியா ரீச் ஆகலாம். அது அப்புறமா பியோர் டிவோட்டி ஆறுது விடுங்க. பட் அட்லீஸ்ட் கிருஷ்ணா எனக்கு ஓகே, எனக்கு வந்து இதெல்லாம் வேணும்னு ஷாப்பிங் லிஸ்ட் இருந்தா அது கிருஷ்ணரையே கேட்கலாமே, கேட்க கூடாதுன்னு கேட்கலாம். பட் அதுவும் வேண்டாம், நீதான் வேணும்னு கேட்கறது ஹையஸ்ட் லெவல். சோ டிவோஷனல் சர்வீஸ்ன்றது சர்வீஸ்ன்றது ஆரம்பிக்குது அப்படின்னு. சோ எல்லாரும் ஆஸ் யூஷுவல் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அந்நிய தேவாஹு சம்பவா. ஸ்கிரீன் தெரியுதா? தெரியுது. அந்நிய தெரியுது மாதாஜி. சம்பவா अन्यदेवाहु सम्भवात् அந்யதாஹு பிரசம்பவாத் सम्भवात् இதி சுஷ்ருமதீரான் சுமதீராணாம் ஏன ஸ்தாத்விசக்ஷிரே ஹரே கிருஷ்ணா. சோ என்னன்னா, இப்ப என்ன சொல்றாங்க, நம்ம வந்து நான் சொன்னது ஒரு ரிசல்ட், இன்னொரு ரிசல்ட் வேற வேற, ஆனா இது புரிஞ்சுக்கிறது தீரா மூலமா தான் அப்படின்னு. யாராவது படிங்களேன். It is said that one result is obtained by worshipping the supreme cause of all causes, and that another result is obtained by worshipping what is not supreme. All this is heard from the undisturbed authorities who clearly explained it. ஹரே கிருஷ்ணா. இது எங்கயோ கேட்ட மாதிரி இருக்கே. ஆமா, யாந்தி தேவா ரதா தேவன், ரைட்? பித்ரு யாந்தி, பித்ரு ரதா. தேவர்களை கும்பிட்டா தேவலோகம் போவோம், பித்ருகளை கும்பிட்டு அதேதான் இது. சோ சம்பவாத்தனா சுப்ரீம் காட், காஸ் ஆஃப் ஆல் காசஸ். அசம்பவாத்தெல்லாம் நம்ம எல்லாம் அசம்பவாத் தான், எல்லாம் லிங்க்டு. பட் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வர்ஷிப் வந்து டிஃப்ரெண்ட் ரிசல்ட்ஸ்ல வரும் அப்படின்றது. எந்த சாஸ்திராலையும் எதை கும்பிட்டாலும் யாரை கும்பிட்டாலும் அங்க போவோம் அப்படின்னு. எனக்கு பக்கத்து வீட்டுக்காரனை கும்பிட்டா நான் வந்து ஃபாரின் போவேனா போவேன், ஆனா நான் கோலோகம் போவேனா போக மாட்டேன். அம்மா வாட்டர், சாரி. அது கிளியரா இருக்கணும், சரிங்களா? சோ அது நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இட் இஸ் ஒன்லி செட் தட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஏன் சொல்லி கொடுக்கணும்னா அவருக்கு தான் அது பரம்பரையில புரியும் அப்படின்றது. சோ இதுதான் நம்ம பார்த்த பகவத்கீதா ஸ்லோகம், ரைட்? சரி, இது வந்து சைத்தன்யா மகாபிரபுவும் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்றத பார்க்கலாம். தர்க்கோ அப்ராதிஷ்டா தர்க்கோ அப்ராதிஷ்ட சூத்தயோ விபின்னா நாசா ரிஷிர் யசமமதாம் ந பின்னம் தர்மஸ்ய தத்வம் நிஹிதம் குஹாயம் மகாஜனோ ஏன கதாஸ பந்தஹ. எக்ஸாஸ்ட். ஹரே கிருஷ்ணா. யாராவது படிங்க. Sri Chaitanya Mahaprabhu continued, dry arguments are inconclusive. A great personality whose opinion does not differ from others is not considered a great sage. Simply by studying the Vedas, which are variegated, one cannot come to the right path by which green therila madam. என்ன சொன்னாங்கன்னா, சும்மா ஆர்கியூ பண்ணிட்டு நோ யூஸ், ரைட்? green கீழ இருக்குது சரி. இல்ல, தட்ஸ் ஓகே மாதாஜி. அதான் one should accept whatever is showed by mahajans. நம்ம சொந்தமா பண்ண வேண்டாம், மகாஜன்ஸ் ஆல்ரெடி பண்றதுதான் அப்படின்றத சொல்றாங்க. சோ இது வந்து இங்கிலீஷ்ல இருக்கு. ஆல் ரோட்ஸ் லீட் டு ரோம். இல்ல,
நம்ம எப்படி நம்ம டெல்லிக்கு டிக்கெட் வாங்கினா நம்ம யூஎஸ் போக மாட்டோம், இல்லை டெல்லி தான் போவோம். அதுதான் விஷயம். ஸோ போனஃபைட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் வந்து எப்பவுமே சொல்ல மாட்டோம், எல்லாமே ரோமுக்கு தான் போவோம். ஸோ நம்ம காமன் மேன் என்னன்னா, நம்ம எங்க டிக்கெட் வாங்குறோமோ அங்கதான் போவோம். சாரி, படிங்களேன். Bring some water, Mathaji. Please read. Unless one hears from Acharya, who is never disturbed by the changes of material world, one cannot have the key to transcendental knowledge. Bona fide Acharya never presents anything that is not mentioned in the Vedic literature. Hare Krishna. ஸோ அதனாலதான் நம்ம தீராக் மூலமா கத்துக்கணும். ஏன்னா அவர் தான் வந்து எதுவுமே ராங்கா பிரசன்ட் பண்ண மாட்டாரு. ஸோ நம்ம ஐடியா வெரி கிளியர். டீச்சரா ஏன் நம்ம சொந்தது சொல்றேன், நான் எப்பயுமே வந்து அக்கார்டிங் டு மீ, நோ, எல்லாருக்குமே அக்கார்டிங் டு மீ. இப்போ நான் வந்து இங்க இருக்குன்னு நான் என்னோட ஒப்பீனியன் சொல்றதை விட என்னோட வயது நிறைய பேரோட அனுபவமா இருக்கும். ஏன் நீங்க எல்லாம் உட்காந்து என்ன கேட்டுட்டு இருக்கீங்க? ஏன்னா என்னோட ஒப்பீனியன் இல்லை, இது ஆச்சாரியா அப்படின்னு. அதனாலதான் நான் ஸ்லோகமும் சாஸ்திரத்துல இருந்து கோட் பண்றது, ரெஃபரன்ஸும் சாஸ்திரத்துல இருந்து கொடுக்குற ரீசன் இதெல்லாம் வந்து என்னோட ஒப்பீனியன் இல்லை அப்படின்றத சொல்றதுக்கு. ஏன்னா என்னோட ஒப்பீனியன் சொல்றதுக்கு நான் யாரு? நான் ஜஸ்ட் ஒரு பர்சன். ஆனா சாஸ்திரங்கள்ல இருக்கிறத படிச்சு நம்ம ஆச்சாரியா சொல்றதை சொல்லி வைக்கிறது ஜஸ்ட் கம்யூனிகேஷன். அதுதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பிரபுபாதா என்ன சொல்றாரு கிளியரா, நாராயணா கிருஷ்ணா தான் வந்து காஸ் ஆஃப் ஆல், பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதி கோவிந்த சர்வ காரணம். யார் சொன்னா? எல்லாரும் சொன்னாங்க, வேதங்கள் இருக்கு, உபனிஷத் சொல்றது. இது யார் சொல்றா? கிருஷ்ணரே கூட சொன்னாரு. ரைட், நீயே சொல்லியிருக்க கிருஷ்ணா அப்படின்னு சொல்றாரு. நம்ம அர்ஜுனா எங்க சொல்றாரு? கீதாலன்னு சொல்லாதீங்க, அது எல்லாருக்குமே தெரியும். பட் நீயே சொல்லியிருக்க. சர்வே தேவஷீ நாரத ததா அசிதோ தேவ வியாசோ ஸ்வயம் செய்வ பவிஷிமே. இவங்க எல்லாம் சொல்றாங்க, நீயும் சொல்ற அப்படின்னு சொல்லி அவர் கன்ஃபார்ம் பண்றாரு. So 10.8, right? Aham sarvasya prabhavo matta sarva pravartate iti matva vajante mam bhuda bhava samanvitaha. யாராவது இது படிங்க. Vedic literature confirms Narayana, Krishna as the cause of all causes. Prabhupada is in systematic. The right. Bhagavad Gita 10.8. I am the source of all spiritual and material worlds. Everything emanates from me. The wise who perfectly know this engage in my devotional service and worship me with all their hearts. Nice, so very clear. So நம்ம ரூட் பண்றது ஆட்டோமேட்டிக்கா எல்லாத்துக்கும் போவோம். அதே மாதிரி நம்ம அதை பத்தி நம்ம என்ன பண்றோம், நம்ம செடி செட்டு அந்த ஃபிளவரு மேல செடி மேல எல்லாம் ஏத்தி பண்றது இல்லை. அததான் இங்க சொல்றாங்க. யதா தரோர் முலா நிஷ சேனினா பிரியாதி தத் ஸ்கந்த புஜோபசாக்காஹ பிரணோபஹாராக்ஷயதேந்திரியானாம் ததைவ சர்வார்ஹனம் அச்சுதேஜா. இதெல்லாம் சொல்றது ரைட், எல்லாமே வாட்டர் ஆகுது அப்படின்னு. சோ நம்ம பண்ண வேணாம். பூதா அபூத்யா, புத்தா அப்படி, புத்தா இல்ல, இது பூதா. பூடான்றது வந்து வெரி கிளியர்லி என்னன்னா படிச்சவர். எக்ஸாம்பிள் அர்ஜுனர். நம்ம அர்ஜுனர் கிட்ட இருந்து கேட்கிறோமானா ஆமா, ஏன்னா அர்ஜுனர் வந்து சத்ரியானால சொல்லல, பட் அவர் டிசிப்ளின் சக்சஷன் அதே வியாசர் மூலமா தான் நம்மளுக்கு வருது. அவர் வந்து எல்லாமே ரைட், அதை வந்து அவர் கன்வின்ஸ் பண்றாரு. சோ அதுதான், சோ படிச்சவர் அவர். நம்மளா சொன்னோம்னா நம்ம அபூதையா ஆகும் அப்படின்னு. சோ யதாமதா ததா பதா, அதாவது நான் என்ன பண்றோம் அது பண்ணு. நிறைய பேர் சொல்றாங்க யதாமதா ததா பதா, இந்த வார்த்தை கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். உனக்கு என்ன தோணுதோ பண்ணுப்பா, do as you wish. கேம்னா man made religion, you follow whatever you want. இதுதான் நம்ம யூஸ்வலா கேக்குறது. உனக்கு என்ன தோன்றதோ பண்ணுப்பா, உனக்கு எந்த சாமி பிடிக்குதோ கும்பிடுப்பா. இது இம்பார்ட்டன்ட்ல கரெக்டா. சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் தான் சம்போதன், எல்லாம் வந்து அசம்போதன். இத வந்து அவர் சொல்லியிருக்காரு. 7.26 சொல்றாங்க, பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சர் எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு. ஏன்னா நான் வந்து அப்சல்யூட் அப்படின்றத பார்ப்பேன். சோ பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் வந்தா கிருஷ்ணருக்கு ஈக்குவல்.
அவங்களுக்கு கிருஷ்ணர் தெரிய வரும். நம்ம எல்லாம் பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் வந்திருக்கா, இன்னும் வரல, ஆனா வரதுக்கு டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். சோ அட் தட் ஸ்டேஜ் நம்ம லிபரேட்டட் ஸ்டோல் ஆரம்பிச்சு நம்மளால கிருஷ்ணரை புரிஞ்சிக்கிறது அந்த லிபரேட்டட் சோல்னால அவங்கதான் சார். மோகன்தாஸ் பிரபு ஸ்கிரீன்ஷாட் சோ கிளியரா என்ன சொல்றாங்க, நம்ம கோலோகம் போனோம்னா கிருஷ்ணரை தான் கும்பிடணும். நம்ம வேற எந்த லோகமா போனோம், சொர்க்க லோகம் போனோம்னா மத்த தேவர்களை கும்பிடலாம், தேவலோகம் போயிட்டு நம்ம வருவோம் அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். மாதாஜி SPOG என்ன மாதாஜி? Supreme Personality of Godhead. Good observation. Okay. Thank you. Personality of Godhead. Okay. Hare Krishna. So படிங்க யாராவது கடகட ஸ்டார்ட் பண்ணுங்க. अन्या देव असंभवात् अन्यादाहु असंभवात् इति सुषुमधिराणाम् येन चक्षुरे. Synonyms also read it. Translation. It is said that one result is obtained by worshipping the supreme cause of all causes, and that another result is obtained by worshipping what is not supreme. All this is heard from the undisturbed authorities who clearly explained it. Perfect. So continue பண்ணுங்க மாதாஜி. The system of hearing from undisturbed authorities is approved in this mantra. Unless one hears from a bona fide acharya who is never disturbed by the changes in the material world. எனக்கு கேட்கல மாதாஜி. One cannot have the real key to transcendental transcendental knowledge. The bona fide spiritual master who has also heard the Shruti mantras or Vedic knowledge from his undisturbed acharya never presents anything that is not mentioned in the Vedic literature. In Bhagavad Gita, in the Bhagavad Gita 9.25, it is clearly said that those who worship the Pitrus or forefathers attain the planets of the Lord, who worship none but Lord Krishna, the supreme cause of all causes, reach him in his spiritual sky. Here also in Sri Ishopanishad, it is verified that one achieves different results by different modes of worship. If we worship the Supreme Lord, we will certainly reach him in his eternal abode. And if we worship demigods like the sun god or moon god, we can reach their respective planets without a doubt. And if we wish to remain on this wretched planet with our planning commissions and our stopgap political adjustments, we can certainly do that also. Do that also. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. So very clearly இந்த ஸ்லோகம் நம்ம படிச்சிருக்கோம். 9.25 அவங்களே கொடுத்திருக்காங்க. யாந்தி தேவாவிரதா தேவான் பித்ருவ்யாந்தி பித்ருவ்ரதாஹ பூதானி யாந்தி பூதேஜ்யா யாந்தி மத்யாஜினோபபிமாம். அப்படின்னா நம்ம எந்த தேவர்களை கும்பிட்டா தேவலோகம், பித்ருலோகம் போவோம் எப்போ பித்ருக்களை கும்பிட்டா. எல்லாருக்கும் வர கன்ஃபியூஷன், அப்போ மாதாஜி நான் பித்ரு பூஜை பண்ணக்கூடாது, அது சொல்லலாம்.
பித்ரு பூஜை நீங்க வருஷம் வருஷம் தேவசம் பண்ணுவோம். ஆனா பித்ருக்களையே கும்பிடுறவங்க பூதானி யாந்தி பூத்தேஜுனா பூதங்களை கும்பிடுறவங்க பிளாக் மேஜிக் பூதலோகம் தான் போவாங்க. சோ ஒரு ரிசல்ட் எடுத்தா நம்ம பார்த்துருக்கோம், எல்லாமே ஒரே இடத்துக்கு போக மாட்டோம் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? அதுதான் சொல்லியிருக்காங்க. அடுத்த பேரா யாராவது குடிங்க படிங்க. சாரி, ஹரே கிருஷ்ணன். கடகடன் பண்ணுவோம். ஒரு 10 நிமிஷத்துல நெக்ஸ்ட் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். எந்த செயலை செய்தாலும் யாரை வழிபட்டாலும் இறுதியில் ஒரே இலக்கை அடைய முடியும் என்று எந்த ஓர் அங்கீகரிக்கப்பட்ட சாஸ்திரத்திலும் கூறப்படவில்லை. அத்தகு முட்டாள்தனமான கொள்கைகள் சில தான்றோணித்தனமான ஆன்மீக குருமார்களால் முன்வைக்கப்படுகின்றன. அவர்கள் சீட பரம்பரை என்னும் உண்மையான வழிமுறையுடன் தொடர்பற்றவர்களாக எல்லா பாதைகளும் ஒரே இலக்கிற்கு வழிகாட்டுகின்றன என்று உண்மையான ஆன்மீக குருவினால் கூற முடியாது. மேலும் தேவர்கள் முழுமுதற் கடவுள் அல்லது தனக்கு விரும்பியரை தனது சொந்த வழியில் வழிபட்டு யார் வேண்டுமானாலும் அந்த இலக்கினை அடைந்து விடலாம் என்றும் அவரால் கூற முடியாது. ஒருவன் ஒரு குறிப்பிட்ட இடத்தை அடைவதற்கு அதற்குரிய பயணச்சீட்டை மட்டுமே வாங்கி இருக்க வேண்டும் என்பதை எந்த ஒரு சாதாரண மனிதனாலும் மிகவும் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். கல்கத்தாவிற்கு பயணச்சீட்டு வாங்கினால் கல்கத்தாவிற்கு மட்டுமே செல்ல முடியும், பம்பாய்க்கு அல்ல. உண்மை இவ்வாறு உள்ள போதிலும் எந்த ஒரு பாதையும் அல்லது எல்லா பாதைகளும் ஒரே உன்னத இலக்கிற்கு அழைத்து செல்கின்றன என்று பெயரளவு ஆன்மீக குருமார்கள் கூறுகின்றனர். உண்மை நிலையிலிருந்து விலகிய அத்தகு பௌதிகமான கூற்றுகள் பல்வேறு முட்டாள்களை கவர்கின்றன. அவர்களும் ஆன்மீக உணவிற்கு தங்களால் உருவாக்கப்பட்டுள்ள வழிமுறைகளில் கர்வம் கொண்டவர்களாக ஆகின்றனர். ஆயினும் வேத அறிவுரைகள் அவர்கள் ஆதரிப்பதில்லை. அங்கீகரிக்கப்பட்ட சீட பரம்பரையில் வரும் உண்மையான ஆன்மீக குருவிடமிருந்து ஞானத்தை பெறாவிடில் ஒருவனால் உண்மையான விஷயத்தை உள்ளது உள்ளபடி பெற முடியாது. பகவத்கீதையில் 4.2 கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கூறுகிறார், ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷியோ விதுகு ச காலநேக மகதா யோகோ நஷ்டக பரந்தப. உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீட பரம்பரையின் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறந்து விட்டதை போல தோன்றுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஒரு செகண்ட். சோ வெரி கிளியர்லி 2 பாயிண்ட்ஸ் வெரி பியூட்டிஃபுல்லி கொண்டு வராங்க. இது என்னன்னா, நம்மளோட இது வந்து நிறைய ஃபேக் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் இருக்கிறதால நம்பிக்கை போகுது. அவங்க என்ன பண்ணாலும் நம்ம சக்சஸ் ஆகும்வாங்க. அது இல்ல, நம்ம எங்க போறோமோ அங்கதான். சோ ஏவம் பரம்பரை பிராத்தம் இமம் ராஜசயோவித்து சகாலேனேய மாதா யோக நஷ்ட பரந்தபா. கிளியரா சொல்றது என்னன்னா, செயின் ஆஃப் டிசிப்ளின் சப்சிஷன் ஃபாலோ பண்ணியே ஆகணும் அப்படின்னு. சோ நம்மளுக்கு வந்து ஏன் இப்ப வந்து நம்ம இது லாஸ்ட் அப்படின்னு எப்படி வரும்? இந்த புக் இல்ல தொலைஞ்சு போறதுக்கு பரம்பரை எப்படி போகுதுன்னா, நம்ம டிசிப்ளின் சக்சஷன் வந்துட்டே இருக்கு 1 2 3 4ன்னு. ஆனா நடுவுல வந்து ஏதோ ஒரு ஏத்திஸ்ட் ஏதோ ஒரு பிரச்சனைனால அது அப்படியே டிசால்வ் ஆயிடுது. ஒரு இப்போ நம்மளே எடுத்துக்கோங்க, கும்பிடுறதெல்லாம் முக்கியம் இல்லை, நீ போய் ஸ்டடீஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணு, இன்னைக்கெல்லாம் நீ பண்ண வேணாம். ஸ்கூல்ல இருக்கிற வரைக்கும் ப்ரேயர்னு ஒண்ணு இருக்கு, ஆனா காலேஜ் போனா ப்ரேயர்ன்றதே இல்லை. என் டாக்டர் சொல்றான், நான் வந்து அந்த ஸ்கூல் வரைக்கும் புலம்பாங்க, ஐயோ அட்டெண்டன்ஸ் அசம்பிளில நிப்போம், வெயில் கொளுத்தோம், மழை நிக்க வைக்கிறாங்களே அப்படின்னு. இப்போ வந்து காலேஜ் சொல்றேன், ஐயோ அந்த ப்ரேயர் தான் நான் ரொம்ப மிஸ் பண்றேன். ஏன்? அது வந்து தெரியல என்ன விஷயம்னா, அது சோலுக்கு கொடுக்குது, ரைட்? சோலுக்கு அந்த சந்தோஷம் கொடுக்குது. அந்த வெயில்ல நிக்கிறது, பசங்க குச்சு குச்சுன்னு பேசுறா, திட்டு வருது, காலையில பேகை வச்சுக்கிட்டு லஞ்ச் பேக்கை வச்சுக்கிட்டு லஞ்ச் பேக்கை தொலைச்சி தேய்க்கிறது, லேட்டா வந்தா வெளில நிக்கிறது, எல்லாம் இருந்தாலும் அதுல ஒரு சந்தோஷம். என்ன சந்தோஷம்? அதுதான் சோலுக்கு கொடுக்குற சந்தோஷம். இது வந்து நம்ம வந்து ரியலைஸ் பண்ணாம இருக்கலாம், பட் நம்மளுக்கு தெரியாமலே அந்த சந்தோஷங்களை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம். அடுத்த 2 பேரை யாராவது கடகடன் பண்ணீங்க. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ்லி ரெட் மாதாஜி. தேங்க்யூ சோ மச். ஸ்ரீ கிருஷ்ணர் பூவுலகில் உதவிய காலத்தில் பகவத்கீதையில் விவரிக்கப்பட்டுள்ள பக்தியோக முறைகள் தம் உண்மை உருவை இழந்து திரிந்தன. எனவே அவர் தம் ஆப்த நண்பனும் பக்தனுமான அர்ஜுனனை முதன்மையாக கொண்டு சிஷ்ய பரம்பரையை மீண்டும் நிறுவ வேண்டியதாயிற்று. அர்ஜுனன் தம் பக்தனாகவும் நண்பனாகவும் விளங்கியபடியால் பகவத்கீதையின் கோட்பாடுகளை சரிவர புரிந்து கொள்ள அவனால் முடிந்ததென்று பகவான் அவனுக்கு தெளிவாக கூறினார். பகவத்கீதா 4.3, அதாவது பகவானின் நண்பனாகவும் பக்தனாகவும் இல்லாத எவரும் கீதையை புரிந்து கொள்ள முடியாது என்று பொருள். அர்ஜுனனின் வழியை பின்பற்றுவர்கள் மட்டுமே பகவத்கீதையை புரிந்து கொள்ள முடியும் என்று பொருள். அர்ஜுனனுக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் அளித்த இந்த உபதேசங்களை சரிவர புரிந்து கொள்ளாத உரையாசிரியர்களும் மொழிபெயர்ப்பாளர்களும் தற்போது உள்ளனர். இத்தகைய உரையாசிரியர்கள் தம் மனம் போன போக்கில் பகவத்கீதையின் பதங்களுக்கு விளக்கம் தந்து மத நூல் என்ற பெயரில் எல்லா வகையான அபத்தங்களையும் வகுத்திருக்கிறார்கள். இந்த விரிவுரையாளர்கள் ஸ்ரீ கிருஷ்ணரையோ அவரது நித்தியமான இருப்பிடத்தையோ நம்பாதவர்கள். இவர்கள் எப்படி பகவத்கீதைக்கு விளக்கம் தர முடியும்? அறிவே இழந்தவர்களே சிறு தேவர்களை
பூஜிக்கிறார் என்று பகவத்கீதை தெளிவாக சொல்லுகிறது. பகவத்கீதை 7.20. ஒருவர் மற்றெல்லா வகையிலான வழிபாட்டு முறைகளையும் கைவிட்டு தம்மிடம் முழுமையாக சரணடைய வேண்டும் என்று கிருஷ்ணர் இறுதியான அறிவுரை கூறியிருக்கிறார். பகவத்கீதை 18.66. பாவச் செயலிலிருந்து முற்றிலும் விடுபட்டவர்களே உன்னதமான பிரபுவிடம் இத்தகைய திடமான நம்பிக்கை கொண்டிருக்க முடியும். மற்றவர்கள் எல்லாம் அற்பமான வழிபாடுகளை மேற்கொண்டு ஜட நிலையிலே தொடர்ந்து வட்டமிட்டு கொண்டு எல்லா வழிகளும் ஒரே இலக்கை நோக்கி செல்லுகின்றன என்ற தவறான எண்ணத்தில் உண்மையான பாதையிலிருந்து விலக்கி செல்கிறார்கள். இதே மந்திரத்தில் ஆதி காரணத்தை வழிபடுவதை குறிப்பிடும் சம்பவாத் என்னும் சொல் பயன்படுத்தப்படுகிறது இருப்பது மிக முக்கியமாக குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ண பரமாத்மா ஆதியான் முழு முதற் கடவுள். அவர்களிலிருந்து எல்லாம் தோன்றியுள்ளன. பிரம்மா, விஷ்ணு, சிவன் உட்பட எல்லோரையும் தாமே சிருஷ்டிப்பதாக பகவான் பகவத்கீதை விளக்கி இருக்கிறார். பகவத்கீதை 10.8. பௌதீக பிரபஞ்சத்தின் 3 முக்கிய தெய்வங்களும் பிரபுகளும் சிருஷ்டிக்கப்பட்டுள்ளார்கள். பௌதீக மற்றும் ஆன்மீக உலகிலிருந்து எல்லாவற்றையும் பிரபுவே சிருஷ்டித்திருக்கிறார். ஸ்ரீ கிருஷ்ணர் பிரம்மன் படைக்கப்படுவதற்கு முன்பே இருந்தவர் என்றும் பிரம்மனுக்கு வேத உபதேசம் செய்பவர் அவரே என்றும் அதர்வ வேதத்திலும் கூறப்பட்டுள்ளது. பரம்பொருள் உயிர்களை கொண்டு பண்ண விரும்பினார். இப்படியாக நாராயணன் எல்லா உயிர்களிலும் சிருஷ்டித்தார். நாராயணனிடமிருந்து பிரம்மன் தோன்றினார். நாராயணன் எல்லா பிரஜாபதிகளையும் உற்பத்தி செய்தார். நாராயணன் இந்திரனை உண்டு பண்ணினார். நாராயணன் அஷ்ட வசுக்களை சிருஷ்டித்தார். நாராயணன் 16 ருத்ரர்களை சிருஷ்டித்தார். நாராயண் 12 ஆதித்யர்களை உண்டாக்கினார். நாராயணன் கிருஷ்ணரின் முழுமையான தோற்றமே ஆகினார். நாராயணனும் கிருஷ்ணரும் ஒருவரே. அதே மகாபிரபு தேவகியின் மைந்தனாக தோன்றினார் என்று பிந்தைய பாடங்கள் வருகிறது. தேவகி, வசுதேவர் ஆகியோருடன் ஸ்ரீ கிருஷ்ணர் கழித்த குழந்தை பருவமும் அவர் நாராயணரும் ஒருவரே என்பதும் வியக்கத்தகுவாத வைஷ்ணவர் அல்லாத ஸ்ரீபாத சங்கராலும் ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. அதர்வ வேதமும் இவ்வாறு கூறுகிறது. ஆரம்ப காலத்தில் பிரம்மா, சிவன், நெருப்பு, நீர், நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன் எதுவுமே இல்லாத பொழுது நாராயணன் மட்டுமே உள்ளவராயிருந்தார். பிரபுதான் மட்டும் தனியாக விராமல் தன் விருப்பப்படி சிருஷ்டித்துக் கொண்டு இருக்கிறார். மோட்ச தர்மத்தில் கூறப்பட்டுள்ளாவது பிரஜாபதிகளிலும் ருத்ரர்களிலும் நானே சிருஷ்டித்தேன். அவர்கள் எனது மாயால் மூடப்பட்டிருப்பதால் என்னை பற்றிய முழுமையான ஞானம் இல்லாதவராக இருக்கிறார்கள். வராக புராணத்திலும் இவ்வாறு கூறப்பட்டிருக்கின்றது. நாராயணனே புருஷோத்தமான கடவுள். அவரிடமிருந்து நான்முக பிரம்மனும் ருத்ரரும் தோன்றி பின்னர் வெரி பியூட்டிஃபுல்லா 3 பாயிண்ட் என்னன்னா, கிருஷ்ணர் ஏன் பூமிக்கு வந்தாரு, இந்த எஸ்டாப்ளிஷ் மறுபடியும் இருந்தது அப்பமே 2 crore மில்லியன் இயர்ஸ் முன்னாடி நடந்தது மறுபடியும் ரீஎஸ்டாப்ளிஷ் பண்றாரு. ரைட். அது அர்ஜுனா என்ன சொல்றாரு 4.3ல கிளியரா சொன்னாரு. இந்த மாதிரி நீ சக்கியோமே, ரைட், என்னோட ஃப்ரெண்டு அண்ட் டிவோட்டி, பக்தா ஆர் சக்கியோன்னு சொல்லி அவர் கன்ஃபார்ம் பண்றாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, இந்த டயலாக் பகவத்கீதால வந்துச்சு. கிருஷ்ணரே நம்பாதவங்க பகவத்கீதாவை நம்ப போறது இல்ல. ஆனா இப்ப என்ன ஆகுது, கிருஷ்ணா கிளியரா சொல்றாரு, தேவர்களை ஏன் வழிபடுறாங்க, ஆசைகள் நிறைவேற்றுறதுக்கோசரம். ஆனா என்கிட்ட 18.66ல என்ன சொல்வாரு, சர்வதர்மா பரித்யாஜே மாமேகம் சரணம் பஜா அஹாம் துவாம் சர்வ பாபேபியோ மோக்ஷா இக்ஷாமி மா சுச்சஹ. என்கிட்ட வந்தேன்னா நான் எல்லாத்தையுமே பாத்துக்கிறேன் அப்படின்னு. அண்ட் நான் என்கிட்டதான் ஒரிஜின்ன்றது எல்லாத்தையும் சொல்லியிருக்கோம். பகவத்கீதால சொன்னாரு, நம்ம பார்த்தோம். நாரத புராணால நாராயண உபனிஷத்துல சொல்லியிருக்காங்க. மோக்ஷ தர்மால சொல்லியிருக்காரு கிருஷ்ணரே. அண்ட் வரஹா புராணால நாராயணாதா பரோ தர்மம் அப்படின்றதும் கிளியரா. அண்ட் பிரம்ம சமிதாலையும் அதே ரெஃபரன்ஸ் இருக்குன்றதையும் நம்ம பார்த்தோம். சரிங்களா? வேற யாராவது படிங்க. நான் படிக்கல மத்தாஜி. படிங்கம்மா. இப்படியாக எல்லா வேத இலக்கியங்களும் நாராயணனான கிருஷ்ணர் எல்லா காரணங்களுக்கும் காரணமானவர் என்று உறுதிப்படுத்துகின்றன. பிரம்ம சம்ஹிதையும் எல்லா உயிர்களின் இன்பமும் எல்லா காரணங்களுக்கும் அதிகாரணமான கோவிந்தன் என்னும் ஸ்ரீ கிருஷ்ணரே பரமபுருஷர் என்றும் கூறுகிறது. மகான்களான ரிஷிகளும் வேதங்களும் தரும் சாட்சிகளிலிருந்து இதை அறிவுடைய ஒவ்வொருவரும் அறிகிறார்கள். இப்படியாக ஞானி கிருஷ்ண பரமாத்மாவே எல்லாம் என்று அவரை வணங்க முடிவு செய்கிறான். கிருஷ்ணரை மட்டும் வழிபடுவதென்ற தீர்மானமான முடிவிற்கு வந்திருப்பவர்கள் உண்மையான ஞானம் பெற்ற பக்தர்கள் எனப்படுகிறார்கள். தீரர்களான ஆச்சாரியார்களிடமிருந்து நம்பிக்கையோடும் அன்போடும் இந்த உன்னதமான செய்தி பெறப்படும் போது உறுதியும் ஏற்படுகிறது.
கிருஷ்ணரிடம் நம்பிக்கையும் அன்பும் இல்லாதவர்களுக்கு இந்த எளிய உண்மை புலப்படுவதில்லை. நம்பிக்கையற்றவர்கள் மூடர்கள், அதாவது கழுதைகள் என்று பகவத்கீதை வர்ணிக்கிறது. மூடர்கள் தீரர்களான ஆச்சாரியார்களிடமிருந்து முழுமையான அறிவு பெறாத காரணத்தால் கடவுளை ஏளனம் செய்கிறார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. பௌதிக சக்தியின் சுழற்சியில் அகப்பட்டு தத்தளிக்கும் ஒருவன் ஆச்சாரியராவதற்கு தகுதி உடையவன் ஆகான். பகவத்கீதையை கேட்பதற்கு முன் அர்ஜுனன் தன் குடும்பம், சமூகம், இனம் என்று பற்றுக்களின் காரணமாக ஜடச்சுழலில் அகப்பட்டு நிலை குலைந்திருந்தான். ஒரு ஜனோபகாரியாக புகிம்சாவாதியாக இருக்க அவன் விரும்பினான். ஆனால் அவன் புருஷோத்தமனான கடவுளிடமிருந்து பகவத்கீதையில் அடங்கியுள்ள வேத ஞானத்தை கேட்டறிந்த போது அறிவு பெற்ற பக்தனாகி தன் முடிவை மாற்றிக்கொண்டு குருஷேத்திர பூமியை வகுத்தவரான கிருஷ்ண பரமாத்மாவின் பக்தனானான். தனது உறவினர்கள் என்று கருதப்பட்டவர்களோடு போரிட்டு கிருஷ்ணருக்கு தன் பக்தியை தெரிவித்துக் கொண்டான். இந்த முறையில் அவன் பிரபுவின் பரம பக்தனானான். இத்தகைய சாதனைகள் உண்மையான கிருஷ்ணரிடம் பக்தி செலுத்துபவர்களுக்கு மட்டுமே சாத்தியம். ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை ஆகியவற்றில் விவரிக்கப்பட்டுள்ள கிருஷ்ண பக்தி விஞ்ஞானத்தின் நுணுக்கங்களை அறியாத மூடர்கள் உருவாக்கியுள்ள போலியான கிருஷ்ணர்களை வழிபடுபவர்களுக்கு இது சாத்தியமல்ல. மேல படிக்கட்டுமா மத்தாஜி? சோ என்ன ஆகுது? தேங்க்யூ மத்தாஜி. ஹரே கிருஷ்ணா. முன்னாடி கிருஷ்ணா வந்து ரொம்ப டிஸ்டர்ப், சார் கிருஷ்ணா கிட்ட இருந்து கேட்கறதுக்கு முன்னாடி அர்ஜுனா செம்ம டிஸ்டர்ப்டா இருந்தார். ரைட்? அஃபெக்ஷனேட் ஃபேமிலி, சொசைட்டி, விரோதியோட ஃபேமிலி எல்லாமே நினைச்சாரு நான் வயலண்ட். ஆனா நம்மளுக்கு எப்படி தோறியுது? அதாவது பிலன்த்ரோபிக்னா பிலாசபி எல்லாம் சொல்லி நான் வயலன்ஸா பெஸ்ட்ன்றது. பட் பகவத்கீதால நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ பகவத்கீதா படிச்சா சன்னியாசி ஆயிடுவாங்கன்னு. எங்கேயாவது வந்து சன்னியாசம் பாத்தீங்களா? சன்னியாசி ஆகாதேன்னு சொல்றாரு கிருஷ்ணர். அண்ட் இன்னொன்னு என்ன, எல்லாருமே ஃபர்ஸ்ட் சாப்டர் படிச்சோடனே ஆஹா அர்ஜுனா தான் ஹீரோ, என்ன ஆச்சு கிருஷ்ணரே இப்படி அட்வைஸ் பண்றாரு? ஏன்னா நம்ம எல்லாருமே அந்த மாதிரிதான் இருந்தோம். ரைட்? அதனால இங்க என்ன சொல்றாங்கன்னா எல்லாமே கிருஷ்ணர் தான். ஜென்மாதஸ்ய யதா, இது வந்து நம்ம பாகவதம், ஸ்ரீமத் பாகவதமோட ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ரைட்? சோ எல்லாத்துக்குமே காரணம் வந்து கிருஷ்ணர் தான் அப்படின்றத நம்ம பார்த்துக்கோம். சோ நம்ம வெரி கிளியர்லி நம்ம கிருஷ்ணருக்கு தான் பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சர் தெரியும்ன்றத அவரு அர்ஜுனர்கிட்டயும் கன்ஃபார்ம் பண்ணாரு. அதனால வெரி வெரி இம்பார்ட்டன்ட் என்னன்னா நம்ம வந்து அதை வச்சு ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? சோ ஈஷோ உபனிஷத் வந்து கிளியரா ரூட்டுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு வந்து ரூட்டுக்கு பண்ணா போறோம், நீங்க மத்ததுக்கு பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் படிங்க யாராவது. பாஸ்ட் படிக்கிட்ட மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆதி மூலமான ஸ்ரீ கிருஷ்ணரை உபனிஷத்துக்கள் மறைமுகமாக நமக்கு அறிமுகப்படுத்துகின்றன. ஆனால் உபனிஷத்துகளின் சாரமான பகவத்கீதை கிருஷ்ணரை நமக்கு நேர்முகமாக காட்டுகிறது. பகவத்கீதையிலும் ஸ்ரீமத் பாகவதத்திலும் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி அவரது உண்மை உருவில் கேள்விப்படும் பொழுது நமது மனதில் படைந்துள்ள மாசுக்கள் படிப்படியாக நீங்குகின்றன. ஸ்ரீமத் பாகவதம் கூறுதாவது, பிரபுவின் லீலைகளை பற்றி கேட்பதால் அவரது கவனம் அவரது பக்தர்களின் பால் ஈர்க்கப்படுகிறது. இவ்வாறாக ஒவ்வொரு உயிரின் இதயத்திலும் உறையும் பகவான் தகுந்த அறிவுரைகள் தந்து பக்தனுக்கு வழிகாட்டுகிறார். பகவத்கீதையும் இதை உறுதிப்படுத்துகிறது. பகவத்கீதை 10.10 பௌதீக இயற்கையின் குணங்களால தீவிரம், அறியாமை ஆகியவை பிறப்பிக்கும் மாசுகளை எல்லாம் உள்ளிருக்கும் பகவானின் நல்லுரைகளில் பக்தனின் உள்ளங்களிலிருந்து நீக்கின்றன. பக்தர்கள் அல்லாதவர்கள் தீவிரம் மற்றும் அறியாமை குணங்களின் ஆளுகையில் உள்ளார். தீவிர குணத்தின் பிடியில் இருப்பவன் ஜட இச்சையிலிருந்து வெளியலான. அறியாமல் இருப்பவன் தன்னை பற்றியோ பகவானை பற்றியோ அறிய இயலாதவன். எனவே தீவிர மற்றும் அறியாமை குணங்களில் இருப்பவன் எப்பொழுதுதான் பக்திமானாக காட்சி அளித்தாலும் ஆத்ம ஞானம் பெறும் வாய்ப்பு அவனுக்கு இல்லை. பக்தனின் தீவிர குணமும் அறியாமையும் பகவானின் கருணையால் விலகி போகின்றன. இவ்வாறாக பக்தன் சாத்வீக குணத்தில் நிலை நிறுத்தப்படுகிறான். இது பக்குவமான பிராமணனின் இலக்கணமாகும். அதிகாரம் பெற்ற குருவினால் பக்தி தொண்டில் வழிபடுத்தப்படும் எவ்வரும் பிராமணரும் பக்தி தொண்டில் வழிபடுத்தப்படும் எவ்வரும் பிராமணராகும் தகுதியை பெறலாம். ஸ்ரீமத் பாகவதம் இவ்வாறு கூறுகிறது. பாகவதம் 2.418 கிரகாத குணராந்த புலிந்த புசாசா ஆவீர சும்பா யவனா கசாதய ஏ அசன்யா சாபயாத் அவாச்சாரியா யாச்சாரியா சுத்யந்தி தஸ்மை பிரப விஷ்ணவே நமக. பிறப்பால் தாழ்ந்த எந்த உயிரும் பகவானின் புனிதமான பக்தனால் வழிபடுத்தப்பட்டு
புனிதம் அடையலாம். ஏனெனில் பகவான் அசாதாரணமாக வல்லமை படைத்தவர். பிராமணின் தகுதிகளை ஒருவர் பெறும் பொழுது ஒருவர் ஆனந்த நிலையில் அடைந்து பகவானுக்கு பக்தி கொண்டாட்டத்தில் உற்சாகம் அடைகிறார். இவற்றை விஞ்ஞானம் தானவே அவரை வந்து அடைகிறது. கடவுளை பற்றிய விஞ்ஞானத்தை அறிவதால் பௌதீக இச்சைகளிலிருந்து படிப்படியாக விடுதலை கிடைக்கிறது. பகவானின் அருளால் சந்தேகங்கள் நீங்கி மனம் பளிங்கு போல் தெளிவு பெறுகிறது. இந்நிலையை அடைபவன் ஆத்ம முக்தி பெற்று வாழ்வின் ஒவ்வொரு படியிலும் பகவானை காண்கிறான். சம்பவாத் என்னும் இந்த பக்குவம் இந்த மந்திரத்தில் விளக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ண. மாதாஜி ஒரு 3 பேரை விட்டுட்டார் மாதாஜி. சம்பூத ஜனனம் அதெல்லாம் சம்பூதன அதெல்லாம் என்ன மாதாஜி? சொல்றேன் மாதாஜி, 1 செகண்ட். ஹரே கிருஷ்ணா. சோ வெரி கிளியர்லி நம்ம லோ பாண்ட் நம்ம நிறைய பேர் பார்த்திருக்கோம். ஃபைனலா அவங்க வந்து போய் இவென்ச்சுவலி கிருஷ்ணரை போய் மீட் பண்ணுவாரு. ஏன்னா லோ பாண்ட் வந்து இந்த மாதிரி யாரா இருந்தாலும் நம்ம பார்த்திருக்கோம். யாரா இருந்தாலும் நிறைய தடவை நம்ம பார்த்தோம். ஹரிதாஸ் கிட்ட வந்தவர் ப்ராஸ்டியூட், அப்படி இருந்தும் அவ வந்து போனா. ஏன்னா ஹரிதாஸ் அவ்வளவு பியூர். இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள்ல பல எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்த்திருக்கோம் அப்படின்னு. சோ நம்மளுக்கு வந்து ஹியூமன் லைஃப் இட்ஸ் லைக் பெஸ்ட் யூஸ் ஆஃப் அ பேட் பார்கெயின் அடிக்கடி பிரபுபாதா சொல்வாரு. ஏன்னா ஹியூமன் லைஃப் கொண்டிதான் நம்ம லாஸ்ட் ரிலேஷன்ஷிப் புரியும். நம்ம நினைக்கலாம், ஐயோ இந்த யானை கொத்தி பண்றதே, இந்த பூனை பண்றதேன்னு. ஆனா அதுக்கு வந்து சொல்லி பண்றது இல்ல. அதுக்கா ஏதோ ஒரு 1 in million அந்த மாதிரி வரலாமே தவிர சரண்டர் ஆகுறது நம்ம தான் பண்ண முடியும். ஓகே, சம்பூதா அப்படின்னா லாஸ்ட் வீக் எடுத்தோம். சம்பூதானா சம்திங் விச் இஸ் இண்டிபெண்டன்ட் கம்ப்ளீட்டா. நம்ம கூட செல்ஃப் மேட் மேன், கம்ப்ளீட்லி இண்டிபெண்டன்ட்ன்றதுதான் சம்பூதம். ரைட்? இப்போ கிருஷ்ணர் எடுத்தீங்கன்னா அப்சல்யூட் ட்ரூத் அன்றோம். கம்ப்ளீட்லி இண்டிபெண்டன்ட். யாரையும் சார்ந்ததும் அவர் இல்ல, யாரையும் வச்சு அவர் வரல. இப்போ கிருஷ்ணர் வந்து பூலோகத்துக்கு அம்மா அப்பா இப்படி எல்லாம் சொல்லலாம். ஆனா அவர் யாரையும் லிங்க் ஆகல. அசம்பூதியம்னா ரிலேட்டிவ். இப்ப நம்பலாம் எங்க அம்மா அப்பா அவரோட தாத்தா இப்படி போயிட்டே இருந்தா கிருஷ்ணர் வருவார். சோ நம்ம ரிலேட்டிவ்லி லிங்க்டு. இப்போ நான் உங்களோட லிங்க் ஆனது ஒரு டீச்சர் ஸ்டூடெண்ட், உங்களுக்கு ஒரு லேஃப்லி, நம்ம எல்லாம் மெங்களூர், ஏதோ ஒரு ரீசன் இருக்கும். ஆனா கிருஷ்ணருக்கு வந்து சம்பூதம் ஆட்டோமேட்டிக்கா சுயம்புவா வந்திருக்காரு. அவருக்கு எந்த ரீசனும் இல்ல. அவர் ஒண்டிதான் சம்பூதம். அவரை தவிர வேற எல்லாருமே அசம்பூதம் தான் அப்படின்றது புரியும். சரிங்களா? வாஞ்சகல்பதருபிய கிருபா சிந்துபியே வச்ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव जय श्रीला प्रभुपाद जय, नामाचार्य हरिदास ठाकुर जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम इदा சந்தேகங்கள் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நாங்களும் இன்னைக்கு கேட்டோம். தேங்க்யூ சோ மச். எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது கிளாஸ் அட்டெண்ட் பண்றதுக்கு. எனி டைம். ஹரே கிருஷ்ணா. நல்லா ஸ்டோரி பிடிச்சிச்சா? பிடிச்சிருந்தே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ யாராவது கோயில் எல்லாம் பெருக்கிறது கேவலம் யாராவது ஃபீல் பண்றீங்களா? நத்திங் மாதாஜி. கிடைச்சா போதும் இருக்கு மாதாஜி. இப்ப அந்த சேவை கிடைச்சாலே நமக்கு மேல்தான். அந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்காதான்னு ஏங்குறோம். கரெக்ட் மாதாஜி. போச்சு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். சோ எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம சைத்தன்யாக்கு நாளைக்கு மீட் பண்ணலாம். 9 பண்ற மீட்